கனமழை எதிரொலியாக வைகை அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு 6485 கனஅடியாக அதிகரித்துள்ளது. நேற்று முன்தினம் காலை அணைக்கு வினாடிக்கு வெறும் 1350 கனஅடி தண்ணீர் மட்டுமே வந்து கொண்டிருந்த நிலையில் தற்போது நீர்வரத்து 6 மடங்காக அதிகரித்துள்ளது. தற்போதைய நிலவரப்படி வைகை அணை நீர்மட்டம் 67.02 அடியாக உள்ளது. அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு 6485 கனஅடியாகவும் நீர் வெளியேற்றம் 4310 கனஅடியாகவும் உள்ளது. 5094 மில்லியன் கனஅடியாக உள்ளது. இது போன்ற முக்கிய வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள NewsJ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.